ஹெட்டு போர் அவுத்துல பார்த்துட்டீங்க. ஹெட்டு போர் எப்படி மாட்ட போகிறேன் அப்படின்றது தான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் 2ன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த பார்ட் 2 தான். எப்படி அவுக்கலான்றத பாருங்க, ஃபிட் பண்ணுறோன்றது. அதில் பேஸ்ட்டு போட்டுருங்க பேக்கிங்கில். எதுக்கு இந்த பேக்கிங்கில் பேஸ்ட்டுன்னா, உங்களுக்கு ஆயில் லீக் ஆகும்ல, கசியாமல் இருக்கிறதுக்கு தான். இந்த மாதிரி ஆயில் கசிய ஆரம்பிச்சிடும். கசியாகிறதுக்கு தான் அந்த பேக்கிங்கு. போர் மாட்ட போகிறோம். போர் எப்படி மாட்டணும்னா, இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா பிஸ்டனு கொடுத்துருப்பாங்க. பிஸ்டன் வால்வு டாப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதா இல்லைன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுத்தே நான் காட்டிடுறேன். இதான் பிஸ்டனு. இது குறி அம்புக்குறி போட்டிருப்பாங்க. இந்த அம்புக்குறி எதனால் போட்டிருக்காங்கன்னா, கீழே எக்ஸிட்னா வெளியில் சைலன்ஸரு கீழே வெளியில் போகுது பார்த்தீங்கன்னா புகை, அதான் எக்ஸிட்டுன்னு சொல்லுவாங்க. வெளியில் போகிறது எக்ஸிட்டு. அதனால தான் இந்த குறி. இது என்ன ஆகும்னா, இப்படி கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த குறி கீழே பார்த்த மாதிரி வைக்கணும். அதுதான் இதனுடைய வரைமுறை. இப்போ அந்த குறி கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க மாட்டும் போது. நீங்கள் எப்படி சுற்றி மாட்டினாலும், ஆனால் அந்த குறி லாஸ்ட்டில் கீழே போகிற மாதிரி இருக்கணும். போட்டு இந்த கஜன் பின் பார்த்தீங்களா, இந்த கஜன் பின் கரெக்டாக படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எடுத்துக்கலாம். இந்த பின் ஒன்று போட பார்த்தீங்களா, இந்த பின்னும் அதுவும் கரெக்டாக சென்டரில் படிக்கணும். இதில் அந்த புஷ் வெளியே வர்றதுக்கு இதில் ஒரு லாக் ஒன்று வரும். அந்த லாக்கை போட்டுருங்க. லாக் எப்படி இருக்குன்னா, அந்த மாதிரி இருக்கும். தான் இன்னாட்ட ஒரு லாக்கு, இன்னாட்ட ஒரு லாக்கு. ஏன்னா கேட்டால் அந்த பின்னு வெளியே வந்துச்சுன்னா இது கைட்டிக்கும் தனியாக. கைட்னா ஸ்டார்ட் ஆகாது. உங்களுக்கு போர்டு தனியாக போயிடும், கைட்டாடு தனியாக போயிடும். அதனால் இந்த லாக்கு அந்தான சைடு ஒன்று மாட்டி, இந்த சைடு ஒன்று மாட்டிக்கிங்க. ஸ்டாப் பண்ணு. டைமிங் செயின் பழசு தான் நம்ம போடுறோம். ஏன் டைமிங் செயின் பழசு போடுறது நல்லா இருக்கிறதால அதை அப்படியே போட்டுட்டோம். நல்லா இல்லை சவுண்டு வருது டைமிங் செயின் சவுண்ட்னா ஒரு செட்டு மாற்றிடுவாங்க டைமிங் செயின். அவங்க நல்லா இருக்கிறதால டைமிங் செயின் மாற்றாமல் அதே போடுறோம். உள்ளே இருக்கிற அந்த பிஸ்டன் சுத்தனாவும் டாப்பில் வரும். அந்த டாப்பில் மட்டும் வர வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். எல்லாம் இன்னும் சொல்லிடுறேன். இப்போ சைடில் கீழே பார்த்த மாதிரி அந்த அம்புக்குறி வந்துருச்சிங்களா, மேலே பெரிய வால்வு, கீழே சின்ன வால்வு. மேலே பெரிய வால்வு இருக்கும், கீழே சின்ன வால்வு இருக்கும். அதில் பார்த்தா தெரியும். வால்வோட அந்த தழும்பு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தாலும் உங்களுக்கு கிளியர் தெரியும். எப்படி மாட்ட போகிறோன்னா, இப்படி தான் நம்ம மாட்ட போகிறோம். அப்போ மாட்டும் போதுனாவது பெரிய வால்வு மேலே போகுது, சின்ன வால்வு கீழே வந்துடுது. இப்படி தான் மாட்டணும். இதுதான் பொசிஷன். இதில் டாப் எப்படி வரணும்னா, ஹெட்டை மாட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ இந்த ஹெட்டை எடுத்து மாட்டிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு டாப்பு பிஸ்டன் இந்த டாப்பில் தான் இருக்கான்றது உங்களுக்கு தெரியாது. அது தெரியறதுக்கோசம் எப்படின்னா, இதில் கொடுத்துருப்பாங்க ஒரு அம்பு. கரெக்டாக இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு ஒரு அம்பு. இதில் இப்போ மேக்னெட். இது மேக்னெட்டில் ஒரு சின்னதாக ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடும் அந்த குறி மேலே ஒரு குறி, அந்த கோடும் கரெக்டாக சென்டராக வச்சுக்கோங்க. அது சென்டராக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிஸ்டன் டாப்பில் கரெக்டாக இருக்கும். வச்சுக்கிட்டா உங்களுக்கு மாறவே மாறாது. அது கரெக்டாக இருக்கும். அப்போ ஹெட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. கரெக்டாக டைமிங் இருக்கும். இல்லை நீங்கள் தப்பாக மாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் சீஸ் ஆகிடும். அந்த வால்வு சீஸ் ஆகுதுன்னா இன்ஜின் சீஸ் ஆகுது. அந்த வால்வு இருக்குது பார்த்தீங்கன்னா, வால்வு அந்த வால்வு பெண்ட் ஆகிடும். பெண்ட் ஆகிடுச்சுன்னா ஆகும்,
மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இந்த வால்வு அந்த உயரத்தை மாட்டினா அந்த வால்வு பெண்ட் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் என்ன போகும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் இன்ஜினை பிரித்து இந்த ஹெட் அவுட்டு மறுபடியும் புதுசாக வால்வு மாற்றினா மட்டும்தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். அதனால் இந்த டைமிங் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஹெட்டு இப்போ ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பின் வரும், இதை மாற்றுங்க. இது எதுக்காக சொல்கிற பின்னுன்னா வந்து இந்த பேக்கிங் போடுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பேக்கிங் இது வந்து நவராமல் இருக்குது தான் அந்த பேக்கிங் போடுறது, அந்த பின்னு போடுறது. ஹெட்டு பேக்கிங்னா இது ஒரு கேஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க, பேக்கிங்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் மாற்றினா தான் உங்களுக்கு இந்த சைட்லேருந்து ஆயில் லீக் ஆகிறது நிற்கும். அதனால் ப்ராப்பராக இதையும் பார்த்துக்கோங்க. ஹெட்டை மாற்ற வேண்டியது அடுத்தது. அவ்வளோதான், ரெண்டு போய் மாட்டியாச்சு. இப்போ வந்து மேலே வந்து இந்த தகுதி எதனால் போடுறோன்னா, இந்த தகுதி வந்து எதனால் போடுறோன்னா, இந்த பேரிங் வந்து வெளியே வரக்கூடாது. இந்த சைடில் 2 ராக்ராம் வருது பார்த்தீங்களா, வரக்கூடாது. அதுக்கோசரம் தான் இது. ஒரு 4 நட்டு போட்டு டைட் பண்ணுறேங்க. ஃபேமிலி பார்த்தீங்கன்னா 2 போல்டு அவுக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 2 போல்டு எங்கே வச்சுருங்க, உள்ளே வரும் 2 போல்டு. 2 போல்டை போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு எல்லா போல்டும் கரெக்டாக போட்டால் தான் உங்களுக்கு ஆயில் லீக்காக வந்து கரெக்டாக நிற்கும். இல்லைன்னா ஆயில் கசிய ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து சரியான முறையில் ஹெட்டு போல்ட் சீட்டிங் ஆகாது. டைமிங் வீல் எப்படின்றது சொல்கிறேன், எப்படி மாற்றணுன்றத. இந்த குறி பார்த்திங்கன்னா, இந்த குறியும் ஒன்றா இருக்கணும். இதனுடைய குறியும் ரெண்டுமே ஒன்றா இருக்கணும். தெரியுதுங்களா? இந்த சைடு ஒரு குறி, என் கையில் 2 கையில் 2 குறி இருக்குது பார்த்திங்கன்னா, 2 குறி ஒன்றா இருக்கணும். அதேமாதிரி நான் மேக்னெட் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்திங்கன்னா, இந்த சைடில் சொன்ன மேக்னெட் குறியும் கரெக்டாக ஒன்றா இருக்கணும். 3மே கரெக்டான பொசிஷனில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டைமிங் எதில் மிஸ் ஆகாது, உங்களுக்கு வால்வு பெண்ட் ஆகாது. எதனா ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட வால்வு பெண்ட் ஆகிடும். நீங்கள் வந்து மறுபடியும் ஹெட் அவுட்டு தான் வேலை பார்க்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக குறி கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி அந்த சைட்லையும் குறி கரெக்டாக தான் இருக்குது. நான் வச்சுட்டேன். நீங்கள் மாட்டப்போ கண்டிப்பாக செக் பண்ணி மாட்டிக்கோங்க. டைட் வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணுறது எப்படின்னா, அந்த சைடில் மேக்னெட் இருக்குல்ல, மேக்னெட் பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்கள். இல்லைன்னா அப்படி தனியாக அப்படி சுற்ற ஆரம்பிச்சு மேக்னெட் அந்த கையில் ஒரு கையில் பிடிச்சா உங்களுக்கு வந்து நல்லா பேலன்ஸ் கிடைக்கும் டைட் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான், இப்போதைக்கு வீடியோ முடிஞ்சுது. மற்றபடி மேஜூரி சைட் பேட்டேஜில் எப்படி மாற்றணும், சைடு பார்ட்ஸில் எப்படி மாற்றணுன்றதை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் லூஸாகவே இருக்கும். டைமிங் செயின் இப்போ வந்து நம்ம மாடத்தில் லூஸாக இருக்கும். அது டைட் பண்ணணும் அப்படின்னா எப்படின்னா, இது தர ஒரு டென்ஷனர் வரும். இந்த டென்ஷனர் இப்போ எப்படி மாற்றணுன்றது சொல்கிறேன். டென்ஷனர் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னா, கீழே ஒரு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இறங்கும். பாருங்கள், டைட் பண்ணால் இது உள்ளே இறங்கும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக படிக்கும். கொஞ்சம் ஃபுல் டைட் பண்ணிங்கன்னா அப்படி நின்றுடும்.
இன்னதுக்கப்புறம் மறுபடியும் லைட்டாக இதில் பேஸ்ட் வச்சுக்கோங்க. இதுவும் லீக் ஆகக்கூடாது. லீக் ஆனால் வண்டி அது மாதிரி அடங்க ஆரம்பிக்கும். இதில் பேஸ்ட்டு மாட்டிட்டு இதை மாற்றணும். நீங்கள் டைட் பண்ணதுக்கப்புறம் இது நம்ம டைட் பண்ணதை ரிலீஸ் பண்ணிடுவோம். லைட்டாக லூஸ் பண்ணி விட்டாலே போதும். அது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிடும். அட்ஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் மேலே ஒரு சின்ன ரப்பர் நம்ம அவுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரப்பரை போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான். இது மாதிரி இது என்ன பண்ண போகிறோம், நம்ம கார்பெட்டர் மாட்ட போகிறோம், மேலே கப்பு மாட்ட போகிறோம். அந்த கப்பு எப்படி மாட்டுறதுன்றது சொல்லிடுறேன். அந்த கப்பு உள்ளதான் இது முதல்ல வால்வு அட்ஜஸ்ட் பண்ணுறது புரியுறேன். இது வந்து கப்பு மாட்டுறது. இந்த டாப் வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பை வந்து அப்படியே இருக்கும். வால்வு அட்ஜஸ்ட் பண்ணுறது இதுதான் வால்வு. மேலே இங்கிலீஷ் ஷேக் வருதா, அந்த ஷேக்கு தான் நம்ம அரெஸ்ட் பண்ணணும். சைடில் ஷேக் வந்தால் பிரச்சனை கிடையாது. மேலே இங்கிலீஷ் ஷேக் வரணும். அது கீழ் வால்வு வால்ஸ் பண்ணு. இதுதான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்டாப் பண்ணு. இன்னும் சைடில் ஷேக் வரும். மேலே கிளி வர ஷேக் வராது. நம்ம அந்த மேலே கிளி ஷேக்கை தான் அரெஸ்ட் பண்ணி டைட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? வேறு எதுவும் பெருசாக வேலை. அதே சேம் தான் கீழ் வால்வும் லைட்டாக டைட் பண்ணிவிட்டு இது டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகும். இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும். அவ்வளோதான். ஓவர் டைட்டு வச்சிங்கனாலும் வால்வு பெண்ட் ஆகிடும். ஓவராக டைட்டு வைக்கக்கூடாது. கரெக்டான டைட் வச்சுக்கோங்க. ஓவர் டைட்டு வச்சா வண்டி ஆஃப் ஆகும். ரன்னிங்லேயே ஆஃப் ஆகும். அதேமாதிரி இது என்ன பண்ணணும்னா, இன்ஜின் ரெடி பண்ணி மறுபடியும் போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஓடினதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வால்வு லூஸ் ஆகும். சவுண்டு வர ஆரம்பிக்கும். அது ஒரு டேங்க் பெட்ரோல் காலி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் வால்வை டைட் பண்ணிக்கோங்க. டாப்பில் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. அவ்வளோதான். லைட்டாக பேஸ்ட்டு போட்டு இந்த ஓரிங் மட்டும் பார்த்துக்கோங்க நல்லா இருக்கான்னு. ஓரிங் நல்லா இருந்தால் ஆயில் கசி ஆரம்பிச்சிடும். ஓரிங் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு ஃபிட் பண்ணிட்டு 2 போல்ட்டு போட்டால் முடிஞ்சிச்சு. இது ஃபுல்லாக பாடி வேலை தான். அப்படி இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு தான். ஆனால் கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்களே ட்ரை பண்ணணும்னு நினச்சாலும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் டவுட் இல்லை கேளுங்க. சொந்த வண்டியில் தான் ட்ரை பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம மாட்டத்தை கரெக்டாக மாட்டினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்பா மாட்டினாங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். மாட்ட வேறு. அவ்வளோதான். மற்றபடி பாடி ஃபிட்டிங் தான். இது எப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன்.